வணக்கம். நான் உங்கள் கவிஞர் வெற்றிவேந்தன் பேசுகிறேன். இது என்னுடைய 1858ஆம் கவிதைக்கான காணொளி பதிவு. புலனத்தில் ஒரு கடற்கரை ஓரத்தில் உள்ள ஒரு மரப்பாலத்தின் மேல் ஒரு காதலன் ஒரு கால் மண்டியிட்டு ஒரு கால் மடக்கி தன் காதலியிடம் தன் காதலை தெரிவிக்கிறான். ஒரு பூங்கொத்தை அவள் கையில் கொடுத்து. இந்த படத்தை கண்டதும் காதலியை கொண்டுள்ள ஒவ்வொரு இளைஞரின் மனமும் படும் அவஸ்தையும் பாடும். ஒரு அழகிய பெண் அந்த காதலனுக்கு என்னென்ன உணர்வை ஊட்டுவாள் என்பதையும் ஒரு அழகான பெண்ணை கண்டதும் பாவலர்களின் மனம் படைக்கும் கவிதையும் இந்த கவிதையில் வெளிப்படுத்தி இருக்கிறேன். கவிதையின் எண் 1858. நெஞ்சுக்குள் பெய்திடும் மாமழை, நீருக்குள் மூழ்கிடும் தாமரை, பெண்ணே உன்மேல் பிழை. ஏதோ ஒன்று என்னை ஈர்க்க, மூக்கின் நுனி மர்மம் சேர்க்க, கள்ளத்தனம் ஏதுமில்லா, புன்னகையோ போகந்தில்லா. கவிதையின் தலைப்பு: இவளளிக்கும் பெருவிருந்து, நோவுடைக்கும் அருமருந்து. மாமழையாய் நெஞ்சுள்ளே சத்தமின்றி பெய்வாள், தூமணி சித்தத்தில் உள்நுழைந்து நித்தக்கவி நெய்வாள். உமையாளின் குலத்தவள் உத்தமிதான், மாக்கருணை குணத்தாலே இமையிறங்கா பார்வையொடு பல நாசியும் கவர்வாள், பூனானும் மனத்தாலே. சுமை குறைப்பாள் பற்பல இளையோரின் காதல் கணக்கும் இதயத்திற்கு, எமை போன்ற கவிக்கெல்லாம் கருவாவாள் நற்கவி உதயத்திற்கு. தமிழ் முழக்கும் பாவலர்கள் பாவடைக்கப் பொருளீவாள், சிமிழளவு காதலொரும் வாலிபர்க்கும் கனவில் வழிந்து அருளீவாள். துமிதூறும் கருமேகம் பயிர்க்கெல்லாம் உணவியும், இமை மூடி இவள் திறந்தால் வாலிப மனதுக்கு காதல் தினவியும். துமிதூறும் கருமேகம் பயிர்க்கெல்லாம் உணவியும், இமை மூடி இவள் திறந்தால் வாலிப மனதுக்கு காதல் தினவியும். நன்றி, வணக்கம். இது உங்கள் கவிஞர் வெற்றிவேந்தன். நீ சென்ற இடமெல்லாம் விடையேறி போகாதோ, நீ செல்லும் வழியெல்லாம் பனிக்கட்டியாகாதோ, என்னோடு
சிறகை தூரி சென்றாய் உன்னை தாண்டி போகும் போது வீசும் காற்றும் வீசுகிறது நெல்லென்று நீ சொன்னால் என் காலம் நகராதே நீ சூடும் பூவெல்லாம் ஒருபோதும் முதிராதே காதல் கேட்கவில்லை கேட்டாரது காதலில் என்